உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ரோபோட் வேக்யூம் கிளீனர். சோ இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருடைய வீடுகள்லயுமே பாத்தீங்கன்னா ஸ்மார்ட்டா அசிஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது ஸ்மார்ட்டா கிளீன் பண்ற மாதிரியான மாப், ஸ்மார்ட்டா வாய்ஸ் மூலமா ரெகக்னிஷன் பண்ணக்கூடிய லைட் ஆன் பண்றது, வாஷிங் மிஷின், அதே மாதிரி ரெஃப்ரிஜரேட்டர் ஆட்டோமேட்டிக்கா ஆன் அண்ட் ஆஃப் பண்ற மாதிரி ஷெட்யூலிங் பண்றது, இந்த எல்லாமே ஸ்மார்ட்டா மாறிட்டு இருக்கு இல்லையா? அதே மாதிரி வீடு துடைக்கிறதுலயுமே நிறைய விதமான ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் வந்திருக்குங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாம, ரொம்ப கஷ்டப்படாம ஈஸியாவே நம்மளால நம்மளுடைய வீடை கிளீன் பண்றதுக்கு, மாப் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சோ அப்படி நம்ம யோசிக்கக்கூடிய நபரா இருந்தோம் அப்படின்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்டா இந்த மாதிரியான ரோபோட் வேக்யூம் கிளீனர் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பரா டெய்லி ஷெட்யூல் டைம்ல ஆட்டோமேட்டிக்காவே நம்மளுடைய இடத்தை அழகா மாப் பண்றது மட்டும் இல்லாம கிளீன் பண்றது எல்லாமே பண்ணிடும். சோ இதனால நல்ல ஒரு டைம் சேவிங்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம கிளீன் அண்ட் அக்யூரசி ரொம்பவே நல்லா இருக்கும். பொதுவாகவே ரோபோட் வேக்யூம் கிளீனர் சில பேர் வாங்குறதுக்கு தயங்குறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த எட்ஜஸ்ல எல்லாம் கிளீன் பண்ணாத இருக்கிற டஸ்டையும் மூலையில தட்டிட்டுறோம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. பட் ஆனா பாத்தீங்கன்னா இதுக்குமே ஒரு ஸ்பெஷலைஸ்டான சில ரோபோட் வேக்யூம்ஸ் இருக்குங்க. 99% வரைக்குமே கார்னர்ல இருக்கக்கூடிய அந்த டஸ்ட், டர்ட் எல்லாத்தையுமே கூட கிளீன் பண்ணக்கூடிய வகையில இந்த வேக்யூம் கிளீனர்ஸ் அவைலபிளா இருக்கு. 1 mm வரைக்கும் உங்களுக்கு லாங்கா போகும். சோ அந்த எட்ஜஸ் எல்லாம் கிளீன் பண்றதுக்கான அந்த எக்யூப்மெண்டோட இருக்கக்கூடிய ரோபோட் வேக்யூம் சூஸ் பண்றது ரொம்பவே நல்லது. 10,000 PA சக்ஷனிங் பவரோட வரக்கூடிய நிறைய ரோபோட் வேக்யூம்ஸ் நமக்கு அவைலபிளா இருக்குங்க. இதை தாண்டி ஜீரோ டேங்கிள் டெக்னாலஜி, 5200 mAh கான பேட்டரி பவர் பேக்கோட நமக்கு நிறைய ரோபோட்ஸ் அவைலபிளா இருக்குங்க. சோ இதெல்லாமே பெஸ்டான ஒரு ஆப்ஷன் நம்மளுடைய வீடை கிளீன் அண்ட் மாப்பிங் பண்றதுக்கு. ஆட்டோ ஃப்ளோர் டிஸ்பென்சிங் அந்த ஆப்ஷன் இருக்கு. அதாவது கிளீன் பண்ணி அதுக்கப்புறம் டிஸ்பென்சிங் பண்ற ஆப்ஷன். செல்ஃபாவே எம்டிங் பண்ணக்கூடிய அந்த ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க ரோபோட் வேக்யூம்ல. ஹாட் வாட்டர்ல நம்மளுக்கு மாப் வாஷிங் பண்ற அந்த ஃபீச்சருமே நம்மளுக்கு ரோபோட் வேக்யூம்ல கொடுக்குறாங்க. இந்த கான்ஃபிகரேஷன் கொஞ்சம் ஹையர் எண்ட்ல இருக்கும். ஹாட் ஹேர் மூலமா நம்மளுடைய ஸ்பேஸ், அதாவது நம்மளுடைய ஃப்ளோரிங்கை டிராயிங் பண்றதுக்கான அந்த ஃபீச்சர்ஸ்மே எனேபிள் பண்றாங்க. ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் ரோபோட் வேக்யூம்ல பாத்தீங்கன்னா 180 RPM அப்படின்ற மாதிரியான ரேஞ்சில் கிடைக்குதுங்க. ஆட்டோ மாப் லிஃப்டிங், ஆட்டோ மாப் வாஷிங் ஃபீச்சர், ஹாட் ஹேர் ட்ரையிங், நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சில ஃபீச்சர்ஸ் நமக்கு ரோபோட் வேக்யூம்ல கிடைக்கும். இப்போ காமன் ஆப்ஜெக்ட் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய வகைகளில் சில சென்சார்ஸுமே நமக்கு ரோபோட் வேக்யூம்ல ஃபீச்சர் அவுட் பண்றாங்க. ஃபாஸ்ட் மேப்பிங், அது மட்டும் இல்லாம இன்டெலிஜென்ட்டா வரக்கூடிய பாத் பிளானிங், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே பாத்தீங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் வழியா இன்டிகிரேட் பண்ணிக்க முடியும். ஆன்டி டிராப் ஃபீச்சர், த்ரெஷோல்ட் கிளைம்பிங் ஃபீச்சர்ஸ், அப் டு 320 நிமிஷம் வரைக்குமே ரன் டைமோட சில மாப்பிங் ரோபோட் வேக்யூம் கிளீனர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. சோ இந்த ஒரு ரோபோட் வேக்யூம் கிளீனரை நம்ம அவங்க கொடுத்திருக்கக்கூடிய டெடிகேட்டடான அப்ளிகேஷன்ஸ் மூலமா நம்ம இன்டிகிரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வழியாவே நம்மளுடைய மாப்பை நம்ம டச் பண்ணாமே எல்லாத்தையுமே அப்ளிகேஷன் வழியா ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் வைஃபை ஃபீச்சர் மட்டும் இருந்தாலே போதுமானதுங்க. ஈஸியா நம்ம ஸ்மார்ட்டா நம்மளுடைய ரூமை கிளீன் பண்றது, வேக்யூமிங் பண்றது, ஆட்டோமேட்டிக்கா அது போய் சார்ஜிங் டாக்ல உட்காந்து சார்ஜ் ஆகுறது, இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்களையும் நம்ம செட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரியான ரோபோட் வேக்யூம் கிளீனர் மாப்பிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 வருஷம் வரைக்கும் நமக்கு வாரண்டி தாராளமாவே கொடுக்குறாங்க. சோ இதை பேஸ் பண்ணி நம்ம நல்ல ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுங்க. இப்போ நான் சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ரோபோட் வேக்யூம் கிளீனர்ஸ்லாம் என்னென்ன இருக்குன்றது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல iLife Robotic Vacuum பத்தி பார்க்க போறோம். ரோபோட் வேக்யூம் அண்ட் மாப் 6500% பவர் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ரீயூசபிள் டஸ்ட் பேக், ஆன்டி பாக்டீரியல் கிளீனிங், வைஃபை கனெக்டிவிட்டி, கூகுள் அசிஸ்டன்ட் ஆர் அலெக்சா ஃபீச்சர்ஸ் இருக்கு. ப்ரீசைஸ் லிடார் மேப்பிங் அண்ட் ஒய் ஷேப்டு கிளீன் இருக்குங்க. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 18,900 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 672 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல வென்கான் விலா ரோபோட்டிக் வேக்யூம் பத்தி பார்க்க போறோம். கம்ஸ் வித் சார்ஜிங் டாக் ஆர் USB சார்ஜிங் ஓட வருது. ஆன்டி கொலிஷன் சென்சார் வித் டிராப் கிளிப் சென்சாரோட தராங்க. கண்ட்ரோல்டு கிளீனிங் மாப் அண்ட் லோ ப்ரொஃபைல் பாடி, ஆட்டோ டாக்கிங் அண்ட் சிஸ்டம் செல்ஃப் சார்ஜிங் வேக்யூமோட வருது. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 19,900 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மூலம் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது. 6th பிளேஸ்ல ஷாப்போஜெனிக்ஸ் ரோபோட்டிக் வேக்யூம் பத்தி பார்க்க போறோம். ஆட்டோமேட்டிக் ரோபோட் வேக்யூம் 120 மினிட்கான பேட்டரி லைஃப், பில்ட் இன் ரிமூவபிள் டஸ்ட்பின் வித் ஃபில்டர் சிஸ்டமோட வருது. ஆட்டோ மோட், எட்ஜ் கிளீனிங் மோட், ஸ்போர்ட் அண்ட் ஃபோக்கஸ் ஆப்ஷன் இருக்கு. 2000 RPA உங்களுக்கு ஹை செக்ஷனிங் வித் 2-in-1 மாப் ஃபெசிலிட்டியோட தராங்க. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 19,900 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட்னால ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது.
5th பிளேஸ்ல VRT robotic vacuum பத்தி பார்க்க போறோம். ஸ்மார்ட் லீடர் ரோபோட் vacuum cleaner, anti bacterial cleaning and Wi-Fi connectivity, 6000 PA voice control robotic floor cleaner, cleans up to 3500 square feet per charge. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 22,998 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது. 4th பிளேஸ்ல Eureka Forbes robotic vacuum பத்தி பார்க்க போறோம். Auto bin turbo robotic floor cleaner, 7000 PA hyper suction 40 day hands free cleaning இருக்கும். LEADR 3.0 and quick home mopping, 3 hour கான run time and smart app control option இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 24,900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 100 rating verified ratings இருக்கு. Third place la Tyran robotic vacuum பத்தி பார்க்க போறோம். 2-in-1 mopping and robot vacuuming கூட. Dust collector can hold up to 120 days. Minimal manual intervention required. Dust bag with 3 capacity 5000 PA suctioning power இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 26,485 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது. Second place la TP Link robotic vacuum பத்தி பார்க்க போறோம். robotic floor cleaner with 2-in-1 mopping option ஓட வருது. reusable dust bag and swappable battery, Wi-Fi connectivity, Google Assistant and Alexa, suctioning pressure 8000 PA, carpet suitable கூட. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 32,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 7 verified ratings இருக்கு. First place la Eco Vacs robotic vacuum பத்தி பார்க்க போறோம். 2-in-1 mopping and vacuum Wi-Fi feature ஓட வருது. antibacterial cleaning, reusable dust bag கொடுத்திருக்காங்க. true age adaptive age mopping, zero tangle 2.0 technology, hard hair drying option இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 51,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 3,243 verified ratings இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த vacuum cleaners எல்லாத்தையும் Flipkart, Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா அப்புறமா செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் super product videos signing off. Jay. Bye bye. See you. Have a nice day.